ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சென்னையில் நிறைய பேச்சுலர்ஸ் ஃபேஸ் பண்ற ஒரு விஷயம் ரூமும் சரி, ரூமோட ரெண்டும் சரி. இந்த விஷயத்தை பத்தி பேசும்போது தான் எனக்கு ஒரு டைலாக் ஒன்று ஞாபகம் வந்துச்சு. ஆண்டவன் கட்டளை அப்படின்ற படத்துல விஜய் சேதுபதி சொன்ன ஒரு டைலாக். என் ஊர்ல என் இடத்துல நான் வச்சிருந்த வைக்க போறதுல அதுல கால்வாசி உன் வீடு. இதே மாதிரிதான் நான் விளையாட்டுகள் தான் சொல்லல, உண்மையாவே சொல்றேன். எங்க வீட்டு வைக்க போற விட நான் இருக்க ரூம் சின்னதுதான். அதுக்குன்னு நான் ரூம் அசிங்கமாலாம் சொல்லல. இந்த ரூம் கிடைக்கிறதே இப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கு வாடகை 11,000, 10ஆம் தேதியில கரெக்டா கொடுக்கலாம். அதுக்கு வேற சண்டை. நிறைய பேர் ஊர்ல சொந்த ஊர்ல ராஜா மாதிரி தான் இருக்கும். ஆனா வேலைக்குன்னு தேடி சென்னைக்கு வரும்போதுதான் இந்த நிலைமை எல்லாருக்கும் மாறுது. இந்த சுச்சுவேஷன்ல எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.